Hello friends, welcome to TD Home Designer. In the video, 30 by 40 north facing plan. Already 30 by 40 north facing plan, we have seen the previous plan. In the plan, we portico illama eppadi or 2 BHK house plan pannalanu paakalam. Portico va sit out mattum kuduthu 30 by 40 full away adhaadu building area ve 30 by 40 vechi namma or eppadi or 2 BHK house plan pannalanu paakalam. Adhukku munnadi nam channel subscribe pannadhavanga subscribe pannirunga, marakkama bell icon click pannirunga. Appo dhaan nam channel la adutha varapora building oda plan elevation videos la ungalku kedaikum. Ungalku idhe maadhiri edhavadhu plan venumna TD designer mail ID ki contact pannunga. Mail ID description la kuduthirukken and display layum na kudukuren. Nama plan ah ipo detail ah paakalam. Idhu vandhu north facing plan, north to south 30 feet to east to west. Sorry, north to south 40 feet to east to west 30 feet to irukku. Total 1200 square feet varudhu. Adhula namba build up area ve 30 by 40 ah eduthukittom. Opening space la idu poga dhaan remaining opening spaces ku 1200 square feet ku building area va eduthu idha plan pannirukkom. First number north east la vandhu entry aagurom. Entry ஆகும்போது ஒரு sit out கொடுத்திருக்கோம். 17 feet க்கு 6 feet wide கொடுத்திருக்கோம். அந்த north west ல நம்ம outer staircase plan பண்ணியிருக்கோம். Outer staircase எவ்வளவு space ஓ அப்படி sit out ஏரியாவா கொடுத்திருக்கோம். நம்ம parking கொடுக்கல இந்த planல. நமக்கு staircase வந்து north west corner அப்படி இல்லனா south east ல வரும். நான் இதுல வந்து north west cornerல கொடுத்திருக்கேன். நம்ம அந்த north east cornerல வந்து main door கொடுத்து நம்ம hall குள்ள entry ஆகுறோம். Hall order size paatha 17 feet by 15 feet 6 inches kuduthirukken. 17 feet ikku 15 feet 6 inches hall kuduthirukkom. Hall irundhu straight dining hall kuduthirukkom. Dining hall order size 8 feet ikku 15 feet 6 inches kuduthirukkom. Dining hall irundhu namba store room kuduthirukkom. Adoda size paatha 8 feet 3 inches by 4 feet wide kuduthirukkom. Dining la irundhu namba kitchen opening kuduthirukkom. Kitchen order size 8 feet 3 inches by 11 feet wide. Now, kitchen is in the southeast corner. We have to go to the east. Suppose we have a back door, we have a dining room. We have a back door. We have a window. We have a back door. We have a criteria. We have a dining room. We have a master bedroom. We have a master bedroom order size. 10 feet 9 inches by 15 feet 6 inches. That is the master bedroom in the southwest corner. We have a master bedroom in the master bedroom. We have attached toilet in the center. That is the size 6 feet 3 inches by 5 feet 6 inches wide. Next, hall in the center of puja room. East path. Pooja room size 3 feet 6 inches by 5 feet 6 inches. நமக்கு இந்த பூஜாவுக்கு டாய்லெட்க்கு இடையில வந்து ஒரு 2 inches gap கொடுத்திருக்கோம். தனித்தனியா செப்பரேட் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து நார்த் வெஸ்ட்ல நம்ம ஸ்மால் பெட்ரூம் கொடுத்திருக்கோம். அதோட சைஸ் வந்து 10 feet 9 inches க்கு 9 feet 7.5 inches கொடுத்திருக்கோம். நம்ம இந்த பூஜா ரூம் வந்து சப்போஸ் நம்ம இந்த அதாவது இது ஒரு பேசேஜா கொடுத்து டோர் ஆப்போசிட் ஆப்போசிட்ல கொடுத்திருந்தா அந்த பூஜா ரூம் இந்த டைனிங்கோட இந்த வால்ல நம்ம ஒரு கபோர்ட் ஒர்க் மாதிரி கூட கொடுத்துக்கலாம். அப்படி கொடுத்துட்டு கூட நம்ம இந்த சென்டர்ல இருந்து ரெண்டு பக்கம் ரூமுக்கு போற மாதிரியும் பிளான் பண்ணிக்கலாம். இது பெரிய பூஜாவா கொடுத்துருக்கேன். சப்போஸ் வேணாம் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல ஒரு கபோர்ட் ஒர்க் மாதிரி கூட கொடுத்துக்கலாம். இதுதான் ஓவராலாக ஒரு பில்டிங் ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK ஹவுஸ்க்கான பில்டிங் பிளான் வித் அவுட்டர் ஸ்டேர்கேஸ் போல. நெக்ஸ்ட் நம்ம ஏரியா டீடைல் பார்க்கலாம். டோட்டலாக 1200 ஸ்கொயர் ஃபீட் நமக்கு தெரியும். அதில் ஏரியா ஆஃப் தி கிரவுண்ட் ஃப்ளோர் அதாவது இந்த சிட் அவுட்டும் ஸ்டேர்கேஸும் இல்லாமல் கிரவுண்ட் ஃப்ளோர் ஏரியா 990 ஸ்கொயர் ஃபீட் வருது. ஏரியா ஆஃப் தி இந்த ஸ்டேர்கேஸ் வந்து 83 ஸ்கொயர் ஃபீட் வருது. ஏரியா ஆஃப் தி போர்டிகோ வந்து
119 ஸ்கொயர் ஃபீட் வருது, டோட்டலாக 1200 ஸ்கொயர் ஃபீட் வருது. ஓப்பனிங்லாம் நம்ம ரூம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஓப்பனிங் கொடுத்துக்குறோம். மேக்ஸிமம் இந்த ஓப்பனிங் டூ ஓப்பனிங், நம்ம ஓப்பனிங் அதாவது இந்த இப்போ இந்த ஹாலில் W1 ஓப்பனிங், சென்டர் டைனிங்கோட ஓப்பனிங், இந்த டோர் மேக்ஸிமம் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் ஓப்பனிங் இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இப்போ கிச்சன் ஓப்பனிங்கே பெருசாக கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல நம்ம ஒரு டேபிள் டாப் மாதிரி போட்டு ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி கூட பிளான் பண்ணிக்கலாம். இந்த ஒரு 4 feet மட்டும் இந்த வால் கொடுத்துட்டு ரிமைனிங் நம்ம டேபிள் டாப் ஹைட்டுக்கு மட்டும் நம்ம கொடுத்துட்டு மட்டும் நம்ம டைனிங்லேருந்து இந்த கிச்சன் டைரெக்டாக திரும்பி ஓப்பன் கிச்சனாக பிளான் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னா நம்ம டோர் ஃபுல் சாரி வால் ஃபுல்லாகவே கொடுத்து ஒரு 3 feet மட்டும் ஓப்பனிங் கொடுத்துக்கலாம். இந்த சைடு கொடுத்துருக்கிறது எல்லாமே ஜாயினரி டீடைல்ஸ், மெயின் டோரோட சைஸ், டோர் விண்டோ எல்லா சைஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்குறோம். இதுதான் 30x40 feet இந்த அவுட்டர் ஸ்டாக்கேஸ் வச்சு ஒரு 2BHK ஹவுஸ்க்கான பிளான். அதுலேயே ஒரு இன்னர் ஸ்டாக்கேஸ் வச்சு நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். அதாவது இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் 30x40 ஒரு இன்னர் ஸ்டாக்கேஸ் வச்சு பிளான் பண்ணால் எப்படி வரும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ப்ரீவியஸ் வீடியோஸோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். தேங்க்யூ.